ரீசெண்டாக நம்ம மணாலி ட்ரிப் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஹோம் டூர் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அதிலேயே நம்ம சொல்லியிருந்தோம் நம்மளோட ஃபீமேல் பஜ்ஜிக்கு ஐ டிசீஸ் அஃபெக்டாக இருக்குது அப்படின்றத. ஸோ அதை எப்படி க்யூர் பண்ணுறதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான க்ளவுஸ் அண்ட் ஐ ட்ராப்ஸ் எடுத்துகிட்டு நம்ம நேராக பஜ்ஜிஸுக்கு ரூம்குள்ளே போயிட்டு டோர் லாக் பண்ணிட்டோம். ஏன்னா அது பஜ்ஜிஸ் வந்து வெளியே போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. க்ளவுஸ் வேர் பண்ணிட்டு கேஜுக்குள்ளே கைவிட்டு அதுக்குள்ள பிடிக்க போனால் அதுங்க ரொம்ப ஆட்டம் காட்டுதுங்க. பயத்தில் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு பிடிச்சாச்சு. வெளியே எடுத்துகிட்டு பேர்டு எப்போ இருக்குன்னு செக் பண்ணோம். ஐ டிசீஸ் மட்டும் தான் அஃபெக்ட் ஆயிருந்துச்சு. மெடிக்கலில் சிப்லாக் டி அப்படின்ற ஐ மெடிசனை வாங்கிக்கோங்க. நான் காட்டுற இதே மெடிசனை காமிச்சு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதை எடுத்து நல்லா சேக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஆக்சுவலாக ஹோல் இருக்காது. நீங்கள் ஹோல் போட்டு 2 கண்ணுலையுமே ஜஸ்ட் 1 ட்ராப் மட்டும் விடுங்க. ரெகுலராக டேக்கு ஒன்ஸாக நீங்கள் எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணும். அப்போ தான் அது க்யூர் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜிஸ் வந்து கேஜில் ரிலீஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அதுங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் தேவை அப்படின்றனால வாட்டர் கேன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு டெட்ராசைக்ளின் டேப்லெட் வந்து ஆஃப் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாதின்றதே போதுமானது தான். அதுக்கு மோஸ்ட்டாக அந்த வாட்டர் வந்து ரெகுலராக சேஞ்ச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது அப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு கலர் டேன் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் கைஸ், ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு. நெக்ஸ்ட் அப்டேட்